வெல்கம் பேக் மேஜிக் ஃபோன் சேனல் நம்மளே வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு ஃபோனோட அப்டேட் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Redmi 12C எப்படி ரிங்டோன் சேஞ்ச் பண்ணுறது அந்த செட்டிங்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஒரு ஆப்ஷன் சவுண்ட் அண்ட் வைப்ரேஷனுங்கிற ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ரிங்டோனுங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வந்து கஸ்டமைஸாக சவுண்ட் செட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரீ இன்ஸ்டால் ரிங்டோன், அதாவது ஃபோனில் 2-3 ரிங்டோன் இருக்கும், அதை நீங்கள் ப்ளே பண்ணி செக் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்கள் கேலரியிலேருந்து ஏதாவது லோக்கல் ரிங்டோன் கிளிக் பண்ணிங்கன்னா கேலரி, ஃபைல் மேனேஜர், ரெக்கார்டிங், மியூசிக் இந்த ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு தேவையான ரிங்டோனை வந்து நீங்கள் செட் பண்ணி அதை நீங்கள் இன்கமிங் காலுக்கு ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே வால்யூம் செட்டிங்ஸ் இருக்குது, மீடியாவோடது, ரிங்டோனோடது, அலாரமோடங்கிற 3 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே சைலண்ட் மோடு, மெசேஜ் டோன் எல்லாமே இங்கே தான் ஆப்ஷன் இருக்குது. தட்ஸ் ஆல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.